வச்சா போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே தேவையில்லை பாட்டெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வைப்பேன் டாக்டருக்கு வேலை இல்ல என்ன எவனாச்சும் செட் பண்ணா மறுநாள் செதச்சிடுவேன் சந்திரி பண்ணாம மப்சல்ல தூக்கின்னு போய் குழி தோண்டி புதைச்சிடுவேன் உருவேன் பல பல ஊத்திடும் சலசல 6 லிட்டர் பிளட்டும் பின்னச்சா கொல கொல பகுத்தச்சா தல தல என்ன தொட்டா கண்டம் நான் பேச மாட்டேன் பின்னால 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 என் பொருள் வர்றோம் உன்னோட முன்னால நான் லேசு பட்டவன சத்தியமா இல்ல நான் டென்ட் போட்டு வாழுறேன்டா தொட்டி உள்ள எல்லாம் துணிஞ்சுதான் இறங்குன சோலோவா ரவுடியாவே மதியானம் மட்டஸ்ட் சாயங்காலம் சாவஸ்ட் பார்த்தேன்டா பல சாவ